friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷனல் ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க ரெடி பண்ண போறோம். இது பிரேக்ஃபாஸ்டாவும் யூஸ் பண்ணலாம், டீ டைமுக்கு வேணாலும் நமக்கு யூஸ் பண்ணலாம். வீட்டில் எப்போ எதுவுமே சாப்பிட இல்லைன்னு நம்ம சொல்லும்போது எங்கள் வீட்டில் எல்லாம் உடனே பண்ணி கொடுக்குற ஒரு ரெசிபிங்க. அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். வாரத்தில் 2 தடவையாவது வீட்டில் இந்த ரெசிபி இருக்கும். 1/2 கப்பு ஃபைன் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அது பவுலுக்கு போட்டு கொடுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் நெய். நான் இப்போ கொஞ்சமாக தாங்க பண்ணுறேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ ஆள் இருக்காங்களோ அதை அனுசரித்து நீங்கள் மாவெல்லாம் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நெய் ஊற்றி இந்த மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சுங்க. கொதிக்கிற தண்ணி சேர்த்து இடியாப்ப மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இடியாப்ப மாவை விட கொஞ்சம் லூஸாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இது கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும், அப்போ தான் நமக்கு கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியும். மாவு கொஞ்சமாக சூடாகிறதுக்குள்ளே நமக்கு ஒரு ஃபில்லிங் ரெடி பண்ணலாம். 1/2 கப்பு தேங்காய் எடுத்துருக்கேன், அதில் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணலாம். இனிப்பெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை அனுசரித்து சேர்த்துக்குங்க. சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வேணாலும் நமக்கு ஆட் பண்ணலாம். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன்லும் குறைவு ஜீரகத்தூள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ட்ரெடிஷ்னலாக இந்த மிக்ஸை இப்படி தான் பண்ணுவாங்க. இதில் வேணும்னா நமக்கு வெல்லம் ஆட் பண்ணலாம். இப்போ பண்ணுறவங்கெல்லாம் இதில் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி, செர்ரி அந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ட்ரெடிஷ்னலாக தான் பண்ணுறேன். மாவும் கொஞ்சமாக சூடாறிடுச்சு. நீ நமக்கு கையில் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுக்கலாம். இடியப்ப மாவு நம்ம கொஞ்சம் கூட கட்டி இருக்கும் இல்லைங்களா, அதை விட இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு எடுத்தால் போதும் தண்ணி. மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நீ நமக்கு ரெடி பண்ணலாம். ஒரு இலை எடுத்து வச்சுருக்கேங்க, அதில் கொஞ்சமாக மாவு வச்சு கொடுக்கலாம். நல்லா பரத்தி கொடுங்க. கையில் ஒட்டுதுன்னா கொஞ்சமாக தண்ணி வச்சு பரத்தினா போதும். இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டு பரத்தும்போது கரெக்டாக நமக்கு ரெடியாக்கி எடுக்கப்படும். இப்போ நல்லா பருத்தி எடுத்துட்டோம். இதில் நம்ம ரெடியாக்கி வச்சுருக்க ஃபில்லிங் வச்சு கொடுக்கலாம். ஃபில்லிங் எல்லாம் அளவு இல்லைங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை அனுசரித்து நீங்கள் வச்சு கொடுத்தா போதும். இந்த மாதிரி ஃபில்லிங் வச்சதுக்கப்புறம் ஸ்பூனில் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மாவில் தேங்காய் ஒட்டி இருக்கணும். நமக்கு மடக்கி வைக்கலாம். மடக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒருபாடு அமுத்த வேண்டாம், ஜஸ்ட் ஒன்று ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இந்த அடை நம்ம வேவிச்சு எடுக்க மாட்டோம், சுட்டு தான் எடுப்போம். இது சுடுறது மண்சட்டியில் தாங்க சுட்டு எடுப்போம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். உங்களுக்கு மண்சட்டி வேண்டான்னா மட்டும் நீங்கள் தவை யூஸ் பண்ணால் போதும். இது கேஸில் பண்ணுறதை விட அடுப்பில் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கேஸில் தான் பண்ணுறேன், அடுப்பு இல்லை வீட்டில். நமக்கு வச்சு கொடுக்கலாம். எண்ணெய் நெய்யை ஒன்றும் தேய்க்கலாம் வேண்டாம், அப்படியே வச்சு கொடுத்து அப்புறம் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுக்கணும். நமக்கு திருப்பி போடலாம். கொஞ்சமாக இலை இப்படியே அமுத்தி கொடுக்கணும். 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்தாச்சுங்க. நமக்கு இதுலேருந்து மாற்றலாம். திறந்து காமிக்கிறேன். இது மாதிரி நமக்கு பாக்கி உள்ளதெல்லாம் செய்து எடுக்கலாம். நல்லா சாஃப்டான அடைங்க. சுட்ட அடைனாலே ஒரு பிரத்யேக டேஸ்ட்டு. நிறைய பேர் இந்த மாதிரி சுட்ட அடை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அடை சுட்டு சாப்பிட்டா. ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக் எல்லாம் சொல்லுங்கள்.